எறும்பும் வெட்டுக்கிளியும். பசுமையான ஒரு பெரிய வயலின் ஓரத்தில் உயரமான புல்தோட்டங்களுக்கு நடுவே ஒரு சிறிய எறும்பு குடியிருந்தது. அந்த குடியிருப்பில் ஆயிரக்கணக்கான எறும்புகள் ஒழுங்காக வாழ்ந்து வந்தன. அவற்றுள் ஒன்று கருப்பி என்ற எறும்பு. கருப்பி எப்போதும் சுறுசுறுப்பாகவும் காலை முதல் இரவு வரை உணவை தேடி அலைந்து சிறு சிறு தானியங்களையும் இலை துண்டுகளையும் பல சக்கைகளையும் இழுத்து வந்து குடியிருப்பில் சேமித்து வைக்கும். அதே வயலில் புல் இலைகளுக்கு மேல் ஒரு பச்சை வெட்டுக்கிளி வாழ்ந்தது. அதற்கு பெயர் சிகப்பி. சிகப்பி வெட்டுக்கிளி உலகில் எதுவும் கவலையில்லை. கோடை முழுவதும் சூரிய ஒளியில் மிதந்து இலை மேல் இலை தாவி கிச் கிச், கோடை வா வெயில் வா, நான் பாடுவேன் நீ ஆடு என்று இசைத்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் காலையில் கருப்பி எறும்பு ஒரு பெரிய அரிசி மணியை இழுத்து கொண்டு போகிறது. சிகப்பி வெட்டுக்கிளி ஒரு புல் இலையில் உட்கார்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றது. ஏய் கருப்பி, ஏண்டி இப்படி இழுத்துட்டு போற? கோடை இன்னும் முடியலையே, இப்பவே குளிர்காலத்துக்கு உணவு சேமிக்கிறியா என்று சிரித்தபடி கேட்டது. கருப்பி தலையை தூக்கி பார்த்து, ஆமாம் சிகப்பி, இப்போ உழைச்சா தான் குளிர்காலத்தில் பசியில்லாமல் பிழைக்க முடியும். நீயும் வா, கொஞ்சம் உணவை தேடி வை. சீச்சி, எனக்கு அப்படி ஒரு பழக்கமும் இல்லை. உழைப்பு என்பது என் டிக்ஷனரியிலேயே இல்லை. நான் பாடுவது, ஆடுவது, ரசிப்பது, இதுதான் என் வேலை. குளிர்காலம் வந்தா அப்போ பார்த்துக்கலாம் என்று இறகை அடித்து பறந்தது சிகப்பி. நாட்கள் உருண்டன. கோடை முழுவதும் கருப்பி ஓய்வின்றி உழைத்து சில நாட்கள் மழை பெய்தாலும் வெயில் கொளுத்தினாலும் நின்றதில்லை. மற்ற எறும்புகளும் அதே போல உழைத்தன. அவர்களுக்கும் குடியிருப்பில் தானியங்கள் நிரம்பியது. சிகப்பி வெட்டுக்கிளி அது தினமும் பாட்டு, நடனம், சிரிப்பு, நண்பர்களான வண்ணாத்தி பூச்சிகளும் தேனீகளும் வந்து போகும். எல்லோரும் சேர்ந்து கொண்டாட்டம், கவலை இல்லாமல் வாழ்க்கை. இளமை இருக்கும் வரை இப்படி ஆடி பாடி மகள வேண்டியது என்று சிகப்பி அடிக்கடி சொல்லும். கோடை முடிந்தது. இலையுதிர் காலம் வந்தது. புல்லெல்லாம் மஞ்சளாக மாறியது. சிவப்பிக்கு இப்போது கவலை இல்லை. குளிர்காலம் வரட்டும், நானும் எங்கேயாவது ஒரு புதருக்குள் மறைந்து தூங்குவேன் என்று நினைத்தது. பின்னர் குளிர்காலம் வந்தது. வானம் சாம்பல் நிறமாக மாறியது. காற்று குழு குழுவென்று வீசியது. மழை பெய்தது, பனி பெய்தது. புல் இலைகளெல்லாம் உறைந்து போயின. சிவப்பி வெட்டுக்கிளி பசியால் தத்தளித்தது. இலை மேல் உட்கார்ந்ததால் குளிரும், பறந்தால் சோர்வு, எங்கும் உணவு இல்லை. ஒரு நாள் பசியில் துவண்டு போய் கருப்பி எறும்பின் குடியிருப்புக்கு அருகில் வந்து நின்றது. கருப்பி, கருப்பி, கொஞ்சம் உணவு தர்றியா? பசியால் செத்து கொண்டு இருக்கிறேன். கருப்பி வெளியே வந்தது. சிவப்பியை பார்த்து மனம் இருந்தாலும் கேட்டது, கோடையில் நான் சொன்னது இப்போது உனக்கு புரிகிறதா சிகப்பி? நான் உழைச்சி சேமித்தது எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் குடியிருப்புக்கு. நீ பாட்டு பாடினது உனக்கு இன்பமாக இருந்தாலும் ஆனால் இப்போது பசியால் நிற்கிறாய். சிகப்பி கண் கலங்கி நீர் வடித்தது. நீ சொன்னது உண்மைதான் கருப்பி, நான் இப்போது புரிந்து கொண்டேன். மன்னித்துக்கொள், எனக்கு கொஞ்சம் உணவுதா என்றது. கருப்பி மனமிறங்கி, வா, உள்ளே வா, ஆனால் உணவு தருகிறேன், இன்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லி சிறுதானியங்களை எடுத்து கொடுத்தது. சிகப்பி உணவை தின்று கொஞ்சம் தெம்பு வந்ததும் கேட்டது, என்ன அந்த ஒன்று? கருப்பி சிரித்து கொண்டே சொன்னது, இனிவரும் கோடையில் நீயும் கொஞ்சம் உழைத்துக்கொள். பாட்டு பாடுவதை நிறுத்தாமல் கொஞ்சம் உணவுகளை சேகரித்துக்கொள். அப்போதுதான் குளிர்காலம் வந்தாலும் நீயும் பயப்படாமல் வாழலாம். சிகப்பி தலையை ஆட்டியது. சத்தியமாக கருப்பி, இனி நான் மாறிடுவேன். பாட்டுக்கு நடுவில் உழைப்பையும் சேர்த்து கொள்வேன். அந்த குளிர்காலம் முழுவதும் சிகப்பி எறும்பு குடியிருப்பிலே தங்கியது. கருப்பி மற்ற எறும்புகளுக்கும் அதற்கும் உணவு கொடுத்து உதவின. வசந்த காலம் வந்ததும் சிகப்பி மீண்டும் பறக்க ஆரம்பித்தது. ஆனால் இம்முறை அதன் பாட்டில் ஒரு புதிய வரி சேர்ந்தது. கெச் கெச், பாடுவோம், ஆடுவோம், ஆனால் கொஞ்சம் உழைத்து உணவை சேமிப்போம். அதற்கு பிறகு வயலில் எல்லா வெட்டுக்கிளிகளும் கொஞ்சம் உழைக்க ஆரம்பித்தன. கருப்பியின் உழைப்பும் சிகப்பியின் பாட்டும் சேர்ந்து ஒரு புதிய பழமொழியை உருவாக்கின. இன்று உழைத்தால் நாளை பசி இல்லை, இன்று பாடினால் மட்டும் போதாது, கொஞ்சம் சேமித்தும் வைக்க வேண்டும். அந்த வயல் இன்னும் பசுமையாக இருந்தது. அங்கே எறும்புகளும் வெட்டுக்கிளிகளும் இப்போது நண்பர்களாக உழைப்பையும் இசையையும் சேர்த்து வாழ்கின்றன.